வெல்கம் பேக் டு வணக்கம் நெய்வேலி. இன்றைக்கி நாம் ஹாக்கின்ஸ் ஃபியூச்சரா நான்ஸ்டிக் குக்வேர் செட் பற்றின ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 7 பீஸ் இருக்குதுங்க. இந்த நான் எங்கே வாங்கினேன்னாக்கா அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதில் பார்த்தீங்க இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னாக்கா 5155 ரூபா. ஆனால் நான் 4680 ரூபாய்க்கு ஆஃபரில் வாங்கியிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஃப்ரையிங் பேன், ஒரு டீப் ஃப்ரை பேன், ஒரு சாஸ் பேன், அப்புறம் ஒரு கறி பேன், அது மட்டும் இல்லாமல் 2 லெட்டு கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இந்த பாத்திரங்கள் எல்லாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அமேசானில் ரொம்ப அழகாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு பாத்திரத்தையும் தனித்தனியாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பாக்ஸையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹை குவாலிட்டி நான்ஸ்டிக் கோட்டிங்னால் செய்யப்பட்டிருக்குங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் இந்த பாத்திரங்களை வச்சு சமைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 2 வருஷம் வாரண்டியும் இந்த பாத்திரங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன ஃப்ரையிங் பேனுங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா 22 சென்டிமீட்டர் அளவுங்க. இதோட திக்னஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா 3.25 mm இருக்குதுங்க. இது சின்னதாக இருக்கிறது. இது ஆம்லெட் போடுறதுக்கோ கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுறதுக்கோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்டில்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக பக்காவாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒன்றையும் தனித்தனியாக அழகாக கவர் பண்ணி அனுப்பியிருக்காங்க பாருங்கள். எந்த சின்ன கீரலும் இல்லாமல் ரொம்ப அழகாக சேஃபாக வந்ததுங்க. இது பார்த்திங்கனாக்கா அடுத்தது இது டீப் ஃப்ரை பேனுங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கனாக்கா 26 சென்டிமீட்டர் அளவுங்க. டயமீட்டர் அதுக்கப்புறம் இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா 3.25. ஒவ்வொரு பாத்திரத்துலேயுமே வாரண்டி கார்டு வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இது ஒரு பெரிய ஃப்ரையிங் பேனுங்க. நிறைய ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபிலாம் பண்ணுறதுக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இது. நான்ஸ்டிக் பாத்திரம் அப்படின்றதுனால நம்ம மரக்கரண்டியை மட்டுமே யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப நாள் இது உபயோகிக்க முடியும் இந்த பாத்திரத்தை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது பார்த்திங்கன்னா சாஸ் பேனுங்க. இது 3.25 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. அதே மாதிரி திக்னஸ் பார்த்திங்கன்னா 3.25 mmங்க. 2-3 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு பிரியாணியில் கூட இந்த பாத்திரத்தில் நம்ம செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரேவி செய்கிறதுக்கு, பாயசம் செய்கிறதுக்கெலாம் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது பார்த்திங்கன்னா கறி பேனுங்க. நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே இதை வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுறதுக்கு இந்த பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவும் 3.25 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்குதுங்க. நான்ஸ்டிக் கோட்டிங்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில்லாம் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குதுங்க. இது கூட பார்த்திங்கனாக்கா இதில் பார்த்திங்கனாக்கா இந்த புக்லெட் கொடுத்துருக்குறாங்கங்க. ஒன்று இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களை பற்றினா ஒரு புக்லெட் கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபி புக்கும் இது கூடவே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது லெட்டுங்க, கிளாஸ் லெட்டு. இது 2 லெட்டு கொடுத்துருக்குறாங்க இந்த மாதிரி. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஸ்ட்ராங்கான கிளாஸ் லிட்டுங்க. இது மேலே பிடிக்கிறதுக்கு வசதியாக ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த பெரிய லிட்டை வச்சு 2 பாத்திரத்தை நாம் மூட முடியும். அவங்க கொடுத்துருக்குற அந்த செட்டில் இருக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக அழகாக இருக்குது பாருங்கள் இந்த லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஸ்பாட்டுலா கொடுத்துருக்குறாங்க. நான்ஸ்டிக்ன்றதுனால உட்டன் ஸ்பாட்டுலா தாங்க யூஸ் பண்ணணும். அப்புறம் ஒரு ஸ்க்ரப்பர் கொடுத்துருக்குறாங்க.
உடன் ஸ்பாட்டுலா யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப நாளைக்கு நம்ம அந்த பாத்திரத்தை கவனமாக யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இது வந்து சின்ன லெட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி 2 லெட்டு இருக்குது. இந்த சின்ன லெட்டை வச்சு 2 பாத்திரத்தை நம்ம மூடிக்கலாம். பெரிய லெட்டு வந்து 3 பாத்திரத்தை மூடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன லெட்டை வச்சு இந்த சாஸ் பேனை மூடுறதுக்கும், அப்புறம் இந்த சின்ன ஃப்ரைங் பேன் இருந்துச்சு இல்லையா, அது மூடுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய லிட் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த கறி பேன், அப்புறம் பெரிய அந்த ஃப்ரைங் பேன் இருந்துச்சு அதுக்கும் இந்த மூடி வந்து நல்லா செட் ஆகுங்க. அதுக்கப்புறம் இந்த டீப் ஃப்ரை பேன் இருக்கு இல்லையா, இதுக்கும் நம்ம இந்த பெரிய மூடியையே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஹாக்கின்ஸ் ஃபியூச்சரா நான்ஸ்டிக் குக்வேர் செட்டில் இருக்க இந்த பாத்திரங்களை வந்து நாம் அவனில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டிஷ்வாஷரில் வந்து இதை வந்து யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷனில் யூஸ் பண்ண முடியாதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களில் சமைச்ச பிறகு சாப்பாட்டை வந்து உடனே வேறு பாத்திரத்தில் நாம் மாற்றி வச்சுக்கணும். அதாங்க ரொம்ப நல்லது. இந்த செட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப வசதியாக இருந்ததுங்க நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.